ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ புது அப்டேட் ட்ரைனிங் மோடில் எப்படி விட்டுக்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். கவலைப்படாதீங்க, இப்போ நம்ம குரல் அடிதாங்குது, கொஞ்சம் கரகரானுக்குது. வெல்கம் பேக் டு சேனல் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ட்ரைனிங் மோடில் க்ளோவால் அந்தமாரியெல்லாம் கரேனாக்கார லிங்க் காமிச்சான். இதுமாரி ட்ரைனிங் மோடு அப்டேட் சேஞ்ச் ஆகிக்குதுன்னு இப்போ நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் என்ன தான் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இது வரத்துக்கே இவ்வளோ நேரம் ஆகுதே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? கவலைப்படாதீங்க, வந்துடும். நம்ம குரல் கொஞ்சம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆகிட்டுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். எங்கள் ஃப்ரெண்ட் இப்படி தான் அமிச்சானுங்க லிங்க்கு. இந்த வழியாக போன ரேஸ் வர்றோம்னு. நம்ம ஏற்ற காரு தான் ஃப்ரெண்ட். வாங்க ஒரு வாட்டி எப்படி தான் இருக்குன்னு பாருங்க. எப்படி தான் இருக்கும் அப்டேட்டு. இப்போ பார்த்தாச்சு. இதில் இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வேறு போகலாம். வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதில் போய் நின்று பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டு க்ளோவால் ஸ்கின்னு விட்டுக்கிறேன் நானுங்க. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும் க்ளோவால் ட்ரைனிங். கவலைப்படாதீங்க. எப்படி தான் அடிச்சானே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, இப்போ வெளியே போகலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நட்டு கொஞ்சம் அப்படித்தான். நட்டு இந்த நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குது. டென்ஷன் ஆகாதீங்கோ. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டென்ஷன் ஆக தேவையில்லை. நட்டு ஒரு இதுதான் ஒரு டைம் டென்ஷன் பண்ணிட. ஒரு டைம் நட்டு சைக்கிளும் டென்ஷன் ஆக தேவையில்லை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இவ்வளோ தான் இது. இப்போது ட்ரைனிங் மோட் 5 போய் பார்த்துடலாம். எப்படி அதை மாற்றிக்கிறானுங்கோ கரைனாக்கார பைத்தியக்காரனுங்கோ. இப்போ போயிட்டு ஒரு ரவுண்டு லொக்கோ விட்டுட்டு வரலாமா? பக்காருங்கோ. ஏ சோளமுத்தா கட்டு பூச்சி என்ன காட்டு என்னடா டேய், நல்லா அந்த ட்ரெயின் கூட அசிங்கமாக பண்ணி வச்சுக்கிறீங்கோ. ஏய் சாமி டேய், கடவுளே அப்பா டேய், நல்லா அந்த ட்ரைனிங் மூட ஏன்டா டேய் அசிங்கமாக பண்ணி வச்சுக்கிறீங்கோ ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் டேய் பாவீங்களா, நல்லா அந்த ட்ரைனிங் மூட எப்படி பண்ணி வச்சுக்கிறானுங்கோ. கொஞ்சம் லேக் ஆகுது, கவலைப்படாதீங்க. இப்போன்னு தான் நம்மளுக்கு இதுமாரி எதனா வீடியோ எடுக்கிறப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபோன்ஸ் இப்படி கரெக்ட் முறக்கு பண்ணுறது. டென்ஷன் ஆக தேவையில்லை. நம்மலாம் காட்டு பூச்சி அவங்க தம்பி ஃப்ரெண்ட்ஸ். ஏ காட்டு பூச்சி எங்கடா அவன்? அதுரா காட்டு பூச்சி. போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி தான் இருக்குது ட்ரைனிங் மோட். இப்போது அந்த காட்டுப்பூச்சி பாயில் அடிக்காமல் விடக்கூடாது. அப்புறம் போட்டு நம்ம மூமெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கேருந்து தான் அடிக்கிறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. டேய் பயலுகளா நில்லுங்கடா, சிங்கம் ஒன்று சீண்டின்னு இருக்கு. எங்க அடிக்கிறானு டே பாவிங்களா, அட பாவி. ஐயோ இந்த ஃபோன் இந்த நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். அடே காட்டுப்பூச்சி நில்லுங்கடா டேய். காட்டுப்பூச்சி இப்போ இதோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போது வெளியே வந்துடலாம். இப்போ போயிட்டு நம்மளுடைய இடத்துக்கு போயிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்று போட்டுட்டு பெல் ஐக்கை கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயிலே வரமாட்டுக்குது. நெல்லிக்காவை சாப்பிட்டு விட்டு காட்டுப்பூச்சி பாட்டி சுட்ட முறுக்கு சாப்பிடத்தான் இருக்கு. இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருப்பீங்க. நம்ம இவரது தான் அந்த குரல். கேள்வி நோட்டோ வேணாம்ப்பா சாமி, நம்மளுக்கு அந்த வெனியே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இது புதுசாக வந்துக்கிற அப்டேட்டு, வாங்க பார்க்கலாம். என்கிட்ட இல்லையே, இது வந்து கிடச்சிடுச்சு. மாற்றிட்டீங்களா தம்பிங்களா? இதை ஸ்பின் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பர்மனெண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று பர்மனெண்ட்டாக வர மாட்டேங்குது. ஹலோ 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 பாய் போடி. ஒரு பைத்தியக்காரச்சி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கவலைப்படாதீங்க. இது நம்ம ஃப்ரெண்டு தான், சும்மா ஒரு விளையாட்டுக்கு நான் பண்ணேன். நீங்கள் என்ன சீரியஸாக எடுத்துக்கிட்டு போகிறீங்க? அவ்வளோதான் போடி.